அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டிராக்டரில் ரிவர்ஸ் எடுக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வெறித்தனமாக இருக்கா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் எந்த டிராக்டரில் எப்படி ரிவர்ஸ் எடுத்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு டிராக்டர் ஓட்டின எக்ஸ்பீரியன்ஸ் எத்தனை வருஷம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு ரிவர்ஸ் எடுக்க தெரியாதுங்க. எடுப்பேன், பட் ஃப்ளூக்கில் தான் எடுப்பேன். ப்ராப்பராக எனக்கு எடுக்க தெரியாது. பட் உங்களுக்கு ஏதாவது ஈஸியான மெத்தட் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட சேர்த்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். உங்களோட ஒவ்வொரு தகவலும் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத வச்சு நான் வீடியோவை போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.